இனி நாலாவது ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஃபைண்ட் த பொசிஷன் அண்ட் நேச்சர் ஆஃப் த டபுள் பாயிண்ட்ஸ் ஆஃப் த கர்வ் எக்ஸ் கியூப் ப்ளஸ் 3x² y மைனஸ் 4y கியூப் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் 3 = 0. இனி சொல்யூஷன் லெட் எஃப் ஆஃப் எக்ஸ் கம் அப். இந்த இக்குவேஷன் வந்து எக்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ் ஒயில் இருக்குது. அதனால் எஃப் ஆஃப் எக்ஸ் கம் ஒய்ன்னு எடுத்திருக்கோம். எக்ஸ் கியூப் ப்ளஸ் 3x² y ப்ளஸ் மைனஸ் 4y கியூப் minus 4y cube minus x plus y plus 3 = 0. equation number 1 எடுக்கும். differentiate with respect to x, அதனால் f of x denote பண்ணியிருக்கோம். x cube க்கு differentiation 3h², 3h² y க்கு 6xy minus x க்கு minus 1. இனி differentiate with respect to y, fy equal to இனி 2y cube க்கு வந்து y with respect to y differentiate பண்ணோம். y cube க்கு 3y² minus 12 3h². 3h² y differentiation of y with respect to y வந்து 1 minus 12y² minus 12y² plus y க்கு plus 1. equation number 3. இனி f of x equal to 0, f of y equal to fy equal to 0 எடுக்கணும். எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். fx equal to 0, அப்போ 3h² plus 6xy minus 1 equal to 0, 6xy equal to 1 minus 3h², y equal to 1 minus 3h² by 6x. equation number 4 எடுக்கும். substitute equation 4 in equation 3. இப்போ 3h² minus 12y² plus 1 equal to 0, 3h² minus 12 into y², yக்கு வந்து 1 minus 3h² by 6x the whole square plus 1 equal to 0, 3h² minus 12 a minus b the whole square formula apply பண்ணோம். a² plus b² minus 2ab apply பண்ணோம். 1 plus 9x raised to 4 minus 6x² by 36h² plus 1 equal to 0. இனி 12 கொண்டு உள்ளாடி மல்டிப்ளை பண்ணுவோம். 12 36 கேன்சல் ஆகி 12 36 கேன்சல் ஆகி 3 வருது. 3h² minus 1 plus 9x raised to 4 minus 6h² by 3h² plus 1 equal to 0. இனி 3h² வந்து எல்சியம், அதனால் 3h² into 3h² வந்து 9x raised to 4 வரும். minus 1 minus 9x raised to 4 plus 6x², minus into minus வந்து plus ஆகும், plus 6x² plus 3h² equal to 0. இனி இதெல்லாம் ஆட் பண்ணோம். minus 9x raised to 4 plus 9x raised to 4 கேன்சல் ஆகும். 9h² minus 1 equal to 0, h² equal to 1 by 9, x equal to plus or minus 1 by 3, x equal to plus or minus 1 by 3. equation number 5 எடுக்கும். இனி substituting 5 in equation 3. equation 3ல substitute பண்ணும். x equal to plus or minus 1 by 3 substitute பண்ணும். x in 3 into 1 by 3 the whole square minus 12y² plus 1 equal to 0. இனி 12y² equal to இது அந்த சைடு கொண்டு போகும்போது 3 into 1 by 9 plus 1. இனி இதை வந்து கால்குலேட் பண்ணும்போது 12y² equal to 4 by 3 கிடைக்கி. 12 4 கேன்சல் ஆகும். 3y² equal to 1 by 3, y² equal to 1 by 9, y equal to plus or minus 1 by 3. yக்கு plus or minus 1 by 3 பாயிண்ட்ஸ் கிடச்சிச்சு. the possible double points are எக்ஸுக்கு என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் கிடச்சி ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 by 3, ஒய்க்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 by 3. அப்போ எக்ஸுக்கு 2 வேல்யூ கிடச்சிருக்கு, ஒய்க்கு 2 வேல்யூ கிடச்சிருக்கு. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணோம். எக்ஸுக்கு முதல்ல ப்ளஸ் 1 by 3 எடுக்கும், ஒய்க்கு ப்ளஸ் 1 by 3 எடுக்கும். எக்ஸுக்கு 1 by 3 எடுத்து ஒய்க்கு வந்து மைனஸ் 1 by 3 எடுக்கும். இனி எக்ஸுக்கு மைனஸ் 1 by 3 எடுத்துகிட்டு எக்ஸுக்கு மைனஸ் 1 by 3 எடுத்துகிட்டு ஒய்க்கு ப்ளஸ் 1 by 3 எடுக்கும். எக்ஸுக்கு மைனஸ் 1 by 3 எடுத்துகிட்டு ஒய்க்கு மைனஸ் 1 by 3 எடுத்திருக்கோம். அப்படியே 4 பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கு. 4 பாயிண்ட்ஸு த பாசிபிள் டபுள் பாயிண்ட்ஸாக. இனி 4 பாயிண்ட்ஸையும் வந்து equation 1ல் போட்டு பார்ப்போம். அது சாட்டிஸ்ஃபை ஆகுதா, ஈக்குவல் டு 0 வருதான்னு பார்ப்போம். the 4 points does not satisfy 1. அப்போ எந்த பாயிண்ட்டுமே equation 1 சாட்டிஸ்ஃபை ஆகலை. அப்போ எந்த பாயிண்ட்டுமே டபுள் பாயிண்ட், there is no double point, அவ்வளோதான். இந்த ப்ராப்ளம் முடிஞ்சு. there is no double point, அதனால் இந்த ப்ராப்ளம் முடிஞ்சு. இனி 5th ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஃபைண்ட் த பொசிஷன் அண்ட் நேச்சர் ஆஃப் த டபுள் பாயிண்ட் ஆஃப் த கர்வ் x³ ப்ளஸ் y³ equal to 3ah². இனி f of x, y equal to x³ plus y³ minus ah². equation number 1. fx equal to differentiate with respect to x. x³ க்கு differentiation 3h².
minus ax square minus 2ax equal to 0. Equation number 2. Fy equal to differentiation of y cube வந்து 3y square. இனி solve 1. fx equal to 0 எடுக்கணும், fy equal to 0 எடுக்கணும். fx 0 எடுக்கும்போது 3h square minus 2ax equal to 0. x ரெண்டு டேர்ம்லேருந்து காமனாக வெளியில் எடுக்கும். அப்போ 3x minus 2a கிடைக்கி x equal to 0, 3x minus 2a equal to 0. 3x equal to 2a, x equal to 2a by 3. இனி xக்கு வேல்யூ கிடச்சாச்சு, xக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சி, x equal to 0, x equal to 2a by 3. சால்வ் 3a சால்வ் பண்ணும். 3y square equal to 0, y square equal to 0, y equal to 0. இது எக்ஸுக்கு வந்து ரெண்டு வேல்யூ இருக்குது, ஒய்க்கு ஒரு வேல்யூ இருக்குது. அப்போ த பாசிபிள் டபுள் பாயிண்ட்ஸாக 0,0. எக்ஸுக்கு 0 எடுக்கும், ஒய்க்கு 0 எடுக்கும். எக்ஸுக்கு 2a by 3 எடுக்கும், ஒய்க்கு 0. அப்போ ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். இதை வந்து கிவன் இக்குவேஷனில் கொண்டு போடுவோம், இக்குவேஷன் நம்பர் 1ல். இப்போ 0,0 வந்து இக்குவேஷன் 1 சாட்டிஸ்ஃபை ஆகுது. அதனால 0,0 இஸ் த ஒன்லி டபுள் பாயிண்ட். அந்த ஒரு பாயிண்ட்டு டபுள் பாயிண்ட். எஃப்எக்ஸை வந்து ரெண்டாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். அப்போ இங்கே வந்து 3h square, 3x ஸ்கொயருக்கு வந்து மைனஸ் 3h ஸ்கொயருக்கு வந்து 6x minus 2a கிடைக்கும். 6x minus 2a. இனி 3y ஸ்கொயருக்கு வந்து 6y கிடைக்கும். fyy வந்து 6y கிடைக்குது. fxy எஃப்எக்ஸை வந்து வித் ரெஸ்பெக்ட் டு ஒய் டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். எஃப்எக்ஸில் வந்து எஃப்எக்ஸில் வந்து ஒய்யே இல்லை, இந்த ஒய் இல்லை. அதனால இதை ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது 0 வரும். எஃப்எக்ஸ்ஒய் வந்து 0 கிடைக்குது. அட்டு 0,0 இதுக்கெல்லாம் 0 சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸுக்கு 0 எடுக்கும், ஒய்க்கு 0 எடுத்து இதில் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோம். எஃப்எக்ஸ்எக்ஸ் இதில் 0 சப்ஸ்டியூட் பண்ணும்போது minus 2a கிடைக்கும். இதில் 0 போடும்போது ஒய்க்கு 0 போடும்போது 0 கிடைக்கும். இனி 0 ஈக்குவல் டு எஃப்எக்ஸ்எக்ஸ் இன்ட்டு எஃப்ஒய் வந்து ரெண்டு எஃப்எக்ஸ்எக்ஸ் இன்ட்டு எஃப்ஒய் வந்து 0 இன்ட்டு minus 2a வந்து 0 கிடைக்கும். இனி எஃப்எக்ஸ்ஒய் த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு எஃப்எக்ஸ்எக்ஸ் இன்ட்டு எஃப்ஒய். ஈக்குவல் டு வந்திருக்கு. ஈக்குவல் டு வந்தால் எஃப்எக்ஸ்ஒய் த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு எஃப்எக்ஸ்எக்ஸ் இன்ட்டு எஃப்ஒய் ஈக்குவல் டு வந்தால் 0,0 இஸ் எ கஸ்பு. ஈக்குவல் டு வந்தால் 0,0 இஸ் எ கஸ்பு. இந்த டபுள் பாயிண்ட் 0,0 இஸ் எ கஸ்பு. இனி இக்குவேஷன் 1 எடுக்கும். எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூப் ஈக்குவல் டு ஏஹெச் ஸ்கொயர். கிவன் இக்குவேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒய் கியூப் ஈக்குவல் டு இதுலேருந்து என்ன கிடைக்கும், ஏஹெச் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் கியூப். இனி ஒய் ஈக்குவல் டு கியூப் ரூட் ஆஃப் ஏஹெச் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் கியூப். இனி ஏ கிரேட்டர் தேன் 0, ஸ்மால் வேல்யூ ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய் ஆர் ரியல். ஸ்மால் வேல்யூ ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய், ஏ கிரேட்டர் தேன் 0, ஸ்மால் வேல்யூ ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய் ஆர் ரியல். 0,0 is not a conjugate point. 0,0 is not a conjugate point. Small value of x and y is a real number. A greater than 0 கொடுக்கும்போது small value 0,0 is not a conjugate point. நெகட்டிவ் வராது. ஏ வந்து greater than 0, அதனால not a conjugate point. கான்ஜுகேட் பாயிண்ட்னா நெகட்டிவ் வரணும், ரூட்டுக்குள்ளே நெகட்டிவ் வரணும். ஏ வந்து பாசிட்டிவ்னு சொல்லியாச்சு, அப்போ நெகட்டிவ் இல்லை, அதனால் நாட் எ கான்ஜுகேட் பாயிண்ட்டு. 0,0 இஸ் எ கஸ்பு. 0,0 இஸ் எ கஸ்பு. 0,0 இஸ் எ கஸ்பு, நாட் எ கான்ஜுகேட் பாயிண்ட். ஏ கிரேட்டர் தேன் 0, ரூட்டுக்குள்ளே நெகட்டிவ் வரல, அப்போ நாட் எ கான்ஜுகேட் பாயிண்ட்டு. 0,0 இஸ் எ கஸ்பு. இனி 6th ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். Examine for double points of the curve x raised to 4 minus 2a y cube minus 3a square y square minus 2a square h square plus a raised to 4 equal to 0. இந்த equation solution f of x, y எடுத்திருக்கோம். x raised to 4 minus 2a y cube minus 3a square y square minus 2a square h square plus a raised to 4 equal to 0. equation number 1 ன்னு நோட் பண்ணியிருக்கோம். fx differentiate with respect to x, இதை x பொறுத்து differentiate பண்ணோம். அப்போ x raised to 4 வந்து 4x cube. இனி x term வந்து minus 2a square h square. இதை differentiate பண்ணும்போது minus 4a square x கிடைக்குது equal to 0. இனி இதை differentiate with respect to y பண்ண போகிறோம். இப்போ minus 2a y cube வந்து minus 6a y square
இனி -3a² y² வந்து -6a² y = 0. equation number 3 நோட் பண்ணும். solve 2 and 3. fx = 0, fy = 0. fx = 0 equate பண்ணும்போது fy = 0 equate பண்ணும்போது xy ஓட பாயிண்ட் கிடைக்கும். 4x³ - 4a² x = 0. ரெண்டு டேர்ம்லையும் 4x காமனாக இருக்குது, அதனால வெளியில் எடுக்கும். 4x × a² - h² = 0. இனி x = 0, h² - a² = 0. இதுலேருந்து x² = a² கிடைக்கும். x = +or -a. எக்ஸுக்கு 3 வேல்யூ கிடைக்குது, 0 +a -a. இனி fy = 0, ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு fy = 0 equate பண்ணோம். -6ay² - 6a² y = 0. -6a காமனாக வெளியில் எடுக்கும். அப்போ y + a கிடைக்கும் = 0. இனி y = 0, y + a = 0. y = 0, y = -a. இனி இந்த ரெண்டையும் இந்த yக்கு 2 பாயிண்ட் கிடச்சிருக்கு, எக்ஸுக்கு 3 பாயிண்ட் கிடச்சிருக்கு. இதை ரெண்டையும் கம்பைன் பண்ண போகிறோம். எக்ஸுக்கு 0, ஒய்க்கு 0 எடுக்கும். இனி எக்ஸுக்கு 0 எடுக்கும்போது ஒய்க்கு -a எடுக்கும். எக்ஸுக்கு a எடுக்கும்போது ஒய்க்கு 0 எடுக்கும். எக்ஸுக்கு a எடுக்கும்போது ஒய்க்கு -a எடுக்கும். இனி எக்ஸுக்கு -a எடுக்கும்போது ஒய்க்கு 0 எடுக்கும். எக்ஸுக்கு -a எடுக்கும்போது ஒய்க்கு -a எடுக்கும். அப்படி 1 2 3 4 5 6 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். எக்ஸுக்கு 3 வேல்யூ, ஒய்க்கு 2 வேல்யூ வச்சு கம்பைன் பண்ணி 6 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இனி இதை கொண்டு equation number 1ல் போடுவோம். அப்போ சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா டபுள் பாயிண்ட்டு. 0,0 போடும்போது f(x, y) = a⁴ கிடைக்கும், ≠ 0. இனி 0, a போடும்போது = 0 கிடைக்கும். இப்போ 0,0 +or -a, does not satisfy the equation. இந்த equation சாட்டிஸ்ஃபை ஆகலை. இனி 0, -a, -a,0, a,0 இந்த equationல போடும்போது இந்த equation சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டபுள் பாயிண்ட்ஸ். 0, -a, -a,0, a,0 எல்லாம் போடும்போது இந்த equation சாட்டிஸ்ஃபை பண்ணதுனால இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டபுள் பாயிண்ட்ஸ். இனி fxஐ வந்து திரும்ப fxஐ வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். fxஐ டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது 4x³ டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது 12h² -4a² x டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது -4a² கிடைக்கும். டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். fyy அதே மாதிரி கண்டுபிடிக்கும். இனி fxy = 0 கிடைக்கும். இனி 0, -aல fxxக்கு எக்ஸுக்கு 0 போடும்போது -4a² கிடைக்கும். எக்ஸுக்கு 0, ஒய்க்கு -a போடணும். அப்போ -4a² கிடைக்கும். fyy எடுக்கும். இனி எக்ஸுக்கு 0, ஒய்க்கு -a போடும். அப்போ 12a² - 6a² கிடைக்கும், 6a². இனி fxy வந்து 0. அப்போ 0 > இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது -24a² கிடைக்கும். அப்போ 0 > -24a². 0 > -24a². கிரேட்டர் தேன்னா நோடு. கிரேட்டர் தேன் வந்துன்னா நோடு. fxy the whole square greater than fxx × fyy வந்துன்னா 0, -a is a நோடுன்னு வரும். இனி இதே போல் எல்லாத்தையும் செக் பண்ணும். +or -a,0 போட்டு செக் பண்ணும். fxx = 12a² - 4a² = 8a². fyy = -6a². fxy = 0. இனி இதை fxy வந்து 0, இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது -48a² கிடைக்குது. அப்போ 0 > -48a². இப்போ கிரேட்டர் தேன் வந்ததுனால இந்த பாயிண்ட் எல்லாமே நோடு. +or -a,0 இஸ் எ நோடு. +or -a,0 இஸ் எ நோடு. இவ்வளோதான்.